இப்ப மனச்சோர்வு அப்படிங்கிறது ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய நேரங்கள்ல இதுக்கு சயின்டிபிக்கா சைக்கலாஜிக்கலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம ஒரே மாதிரியான வேலைகள்ல இருக்கிறது, அதே போல ரொம்ப ஈடுபாடு இல்லாத வேலைகளை செய்யக்கூடியது. அதாவது எனக்கு இது ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியோ செய்யறேன் அப்படின்னு நாம எந்தெந்த வேலைகள்ல எல்லாம் ஈடுபடுறோமோ அப்ப நம்மள அறியாமையே ஒரு மனசோர்வு நாம கிட்ட வந்துருது அப்படின்னு சயின்டிபிக்கா சொல்றாங்க. எல்லா வேலையுமே நம்மளுக்கு பிடித்தமானதாக இருக்கும் அப்படின்னு நாம சொல்ல முடியாது. ஏன்னா நாம படித்தது வேற ஒண்ணாக இருக்கலாம், இன்னைக்கு சூழ்நிலை காரணமாக வேற இடத்துல வேலை பார்க்கலாம். இல்ல நான் இந்த வேலைக்கு தான் போகணும்னு ஆசைப்பட்டு இதெல்லாம் படிச்சேன், பட் என்னால அந்த இதுக்கு என்னால போக முடியல, நான் குடும்ப சூழ்நிலை காரணமாக வேற ஏதோ ஒரு சூழ்நிலை, என் உடல்நிலை காரணமாக நான் இந்த வேலையில இருக்கேன், இந்த வேலை எனக்கு ஒத்துக்கல அப்படின்னு 1008 காரணங்கள் இருக்கு வேலை. அதை தவிர என்ன அப்படின்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நாம மனசோர்வு உண்டாகிது.